புதை நலிந்தே போனதனால் நானும் மூர்க்கனோ அந்த ஞாழமும் பொய்தானோ காட்சி என்றே பல நினைவும் கோலமும் பொய்களோ அங்கு குணங்களும் பொய்களோ காலமென்றே ஒரு நினைவும் காட்சி என்றே பல நினைவும் நானும் மூர்க்கனவோ அந்த ஞாழமும் பொய்தானோ நிற்பதுவே நடப்பதுவே பரப்பதுவே நிற்பதுவே நடப்பதுவே பரப்பதுவே நீங்கள் எல்லாம் சொற்பனந்தானோ பழத்தோற்று மயக்கங்களோ. நன்றி, வணக்கம். அதிகாரம் 104 உளவு சுழலும் ஏர் பின்னது உலகம் அதான் சொல்லிய தலை உழவர் உலகன் அதுக்கு ஆணையற்ற அலுவரை எல்லாம் பொறுத்து உழு துண்டு வாழ்வர வாழ்விட்டு உழு துண்டு பின் செவ்வார் பலகுடை நங்குடி பலகுடை நீளம் ஆவார் ஏறப்பார் கொண்டு ஒரு கரையது கைத்தோன் செய்யும் மலையவர் உழைவினர் கைமடங்கு இல்லை உழவு துணை வெட்டேன் பார்க்கும் நிலை தொழிற்சா உனக்கு பிடித்தெரு வேண்டாம் சாலைப்படும் ஏரியின் நன்ற நெருவிதல் நீளம் நன்றன் காப்பு செல்லான் கிழங்கு நெருப்பின் நிலமொன்று எல்லானின் ஓட்டி விடும் நிலமன்ற ஆசைப்பாடு நிலமன்ற நல்லால் நகும் காணேன் மக்கா பெருவற்று பாமது வெற்றிட எரிவிருந்தால் மக்கா பெருவல்ல பிற எழுப்பிறப்பும் தீய வைத்தீண்ட பழிப்பிழங்க பண்புடைய மக்கா பெரின் தப்பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தம் வினையாய் வரும் அமிழ்ந்த ஆற்ற இனிமேத சிறகைய மக்கள் மெய் சிறகையளாவி கூறு மற்ற சொல் கேட்டால் இன்பம் செவிக்கு குழலின் இது யாழின் என்பது மக்கள் மழலை சொல்லி கேளாதவர் தந்தை மன காற்றும் நன்றி வியத்தை முந்தி இருப்ப செயல் தம்மை மினித்தம் மக்கள் அறுவடைமை மாநிலத்து மண்ணூருக்கெல்லாம் இது தொடிப்பில் அவனுக்கு பிடிதரு வேண்டாம் சாலைப்படும் ஏறின நன்ற இருவர நிறம் நன்றன் காப்பு அன்பிற்கு முண்ட அடக்குண்டிய தாள் ஆளவர்க்கும் கண்ணீர் பூசல் தரும் அன்பில் எல்லாம் நாமப்பட அன்படம் ஒரு எம்பம் உரியார் பிறக்கு அன்பினும் ஆர்வமுடைய நனின் நண்பன் ஆடாத்திருக்க அன்புற்ற அமர்ந்த அவளைக்கும் வேகத்தை இன்புற்றோர் எயினும் சிறப்பு அர்த்திற்கே அன்புசார் தன்கையார் மத்திற்கே அத்தே துணை என்பில் அதனை வேல் போலே காய்மை அன்பில் அதனை அறம் அன்பத்தில் அவர் வாழ்க்கை என்பார்கண் வளர்த்தால் மறந்தற்று செந்தமிழ் மண்ணை தமிழையும் அவையோரையும் வணங்கி பசுமையும் பாரம்பரியம் என்னும் தலைப்பில் எனது உரையை துவங்குகின்றேன். முல்லைக்கு தேரையில் நிற்கிறேணி பத்துண்டு பல்லுயிர் ஓமி இயற்கையை தாயாய் வணங்கி மொழியை உயிராய் வணங்கி அறத்தால் வருவது என்று கூறிய வள்ளுவன் வழியில் வந்தது. எம் நாட்டின் பசுமையும் பாரம்பரியம் பசுமையின் பெரும் மருந்து மட்டுமல்ல, அது தூய காற்றும் குடிநீர் வளமான மண் ஆரோக்கிய வாழ்வாகும். நம் முன்னோர்கள் ஆற்றங்கரையில் நகர்ந்தனர், மரத்தடியில் மன்றங்கள் அமைத்தனர். உழவோர் உழைத்தால்தான் உலகோர் பிழைப்பர். பொன்மொழிக்கேற்ப நம் முன்னோர்கள் இயற்கை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விரும்பி விவசாயம் செய்தனர். பயிரை அறுவடை செய்யும் போது காட்டிற்கு நடுமாட்டிற்கு வீட்டிற்கு, அதாவது நெற்கதிரில் அடிப்பகுதியை சாப்பிட மாட்டோம், அது மண்ணிற்கு. துணிப்பகுதியை சாப்பிட மாட்டோம், அது மாட்டிற்கு. துணிப்பகுதியை சாப்பிடுவதால் அதனை வீட்டிற்கு கொண்டு வந்தனர். இவ்வாறு இயற்கையோடு இணைந்து பசுமையை காத்தனர். பாரம்பரியம் என்பது நமது அடையாளத்தின் அச்சாணி. யாரும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் நமது பாரம்பரியத்தின் உலகளாவிய மனித நேயத்தை வெளிப்படுத்துகிறது. நமது மொழி, கலை, இலக்கியம், இசை, நடனம், பண்டிகைகள், சடங்குகள் என
நமது பாரம்பரியத்தின் அங்கம். பெரியோரை மதித்தல், கூட்டு குடும்ப வாழ்க்கை, விருந்தோம்பல், அறம் செய்தல், நீதி தவறாமை போன்றவை நமது பாரம்பரியத்தில் ஆழமான வேர்கள். சித்த மருத்துவம், யோகா, வானிலை அறிவு, கட்டிடக்கலை, விவசாய முறைகள் என பல அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகள் நமது பாரம்பரியத்தில் பொதிந்துள்ளன. பரம்பரையாக பல தலைமுறைகளாக நம் முன்னோர்களால் பற்பல நன்மைகள் ஒன்றிணைத்து கொண்டு வரப்பட்டதுதான் நம் பாரம்பரியம். தொழிற்சாலை புகையினாலும், அதிக வாகன புகையினாலும், நெகிழி மற்றும் மருத்துவ கழிவுகளை எரிப்பதாலும் காற்றை மாசுபடுத்துகிறோம். ரசாயன உரங்களை பயன்படுத்தி மண் வளத்தை அழிக்கின்றோம். உணவே மருந்து என்ற முன்னோர்களின் சொல் மறந்து பாரம்பரிய உணவு முறைகளை இழந்து நம் உடல் ஆரோக்கியத்தை இழந்து வருகிறோம். சந்திர ஆடாது கொஞ்ச நேரம் இப்போதே ஆடும் களவாட போன திச சிங்கா Hey,